இன்றைக்கி வந்து நம்ம பூண்டு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக வெட்டி வச்சுக்கிறோம். பூண்டு வந்து நல்லா உரித்து இந்த அளவுக்கு வச்சுக்கிறோம். இதுக்கு வந்து நம்ம வந்து மசாலா அரைக்கிறதுக்கு வந்து வெங்காயம், தேங்காய், சோம்பு, கசகசா எல்லாம் போட்டுக்கிறோம். நம்ம அரைக்கும்போது கூட இந்த புளியை போட்டு சேர்த்து அரைச்சிக்கிறோம். நான் அரைக்கும்போது காட்டுறேன். இந்த பூண்டு குழம்புல நம்ம அரைக்கும்போது வீட்டில் அரைச்சி வச்சுருக்க கறி மசாலா தூள் வந்து நம்ம போட்டுக்கிறோம். இது வந்து என்ன ரேஷியோவில் அரைக்கிறாங்கன்னா 1 கிலோ கொத்தமல்லி, 1/2 கிலோ மிளகாய் போட்டு, சீரகம் 50, மிளகு வந்து ஒரு கொஞ்சம் 10 கிராம் அந்த மாதிரி போட்டு நம்ம அரைச்சிக்கணும். இப்போ நம்ம இதில் போட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி புளியை வந்து ஊற வைக்க வேண்டாம், புளியோடு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பூண்டு குழம்புக்கு வந்து மசாலா அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிறோம். நான் சொன்ன மாதிரி வெங்காயம், சோம்பு, கசகசா, மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். புளி வந்து உள்ளே போட்டிருக்கேன், இந்த அளவுக்கு புளி போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட இந்த மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் வந்து மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 3 ஸ்பூன் அந்த ரேஷியோவில் போட்டுக்கோங்க. காரம் அதிகமாக வேணால் 2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 5 ஸ்பூன் மல்லித்தூள் அந்த மாதிரி ரேஷியோவில் போட்டு அரைச்சிக்கங்க. இப்போ நான் அரைச்சி எடுக்கிறேன். மசாலா அரைச்சி வச்சாச்சு. அடுத்து நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம். நாங்கள் வந்து எப்போதும் செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். இது வந்து வீட்டிலே ஆட்டின எண்ணெய், எள்ளு போட்டு ஆட்டினது. நல்லெண்ணெய் நல்லா ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறோம். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் பூண்டு குழம்புக்கு. நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுக்கணும், சின்ன வெங்காயம். வெங்காயம் வணங்கினோடனே உப்பு நல்லா போட்டுக்கணும். உப்பு போட்டதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் பூண்டு குழம்புக்கு. பூண்டை வந்து போட்டுக்கிறோம். பூண்டை போட்டுட்டு அது கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதங்க விடணும். வதங்கின உடனே ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கணும். ஆல்ரெடி நம்ம புளி சேர்த்திருக்கோம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஊற்றணும். ஊற்றி கொதிக்க விடணும். தக்காளி ஓரளவுக்கு வதங்கின உடனே நம்ம இந்த மசாலாவை வந்து இதில் கொட்டிடணும். மசாலா இதில் கொட்டி வதக்கி விடுறோம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை அதில் ஊற்றுறோம். தண்ணி ஓரளவுக்கு ஊற்றிருக்கோம். இது நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லா ஓரளவு கெட்டியாக சுண்ட விடணும். அப்படின்னா தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம பூண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவிக்கலாம். இது நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் நெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் செஞ்சு பாருங்கள்.